Hi guys, welcome to Full Play. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இந்த டுட்டோரியல் என்ன பார்க்க போகிறோன்னா 24024 இந்த கன்வெர்ட்டர் போர்டு எப்படி சர்வீஸ் பண்ணலாம், தென் ஐசி மாஸ்பெட் இதெல்லாம் ரிப்பேர் ஆகிருந்தால் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு சர்வீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கன்ஃபார்மாக ரீப்ளை பண்ணுவேன். இதுபோல் கன்வெர்ட்டர் போர்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிறைய பேர் போர்டில் ஐசி ப்ராப்ளம் இருக்கும், இல்லைனா மாஸ்பெட் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் இந்த போர்டை நீங்கள் எடுத்து போட்டுருவீங்க. இந்த போர்டு எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தோம்னா லாரி, கார், பஸ், டாடா ஏசி இது போல் பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர்டு யூஸ் பண்ணுவாங்க. இந்த போர்டில் நமக்கு பார்த்தோம்னா 12 வோல்ட் இன்புட் கொடுத்தோம்னா 24024 இல்லைனா 30030 நமக்கு அவுட்புட்டாக வரும். இந்த போர்டோடைய ஆம்பியர் பார்த்தீங்கன்னா 7 ஆம்பியர் வரைக்கும் நமக்கு அவுட்புட்டில் வரும். இது பார்த்தீங்கன்னா டபுள் பவர் சப்ளை நமக்கு அவுட்புட் வரும். சிங்கிள் பவர் சப்ளை நம்ம 12 வோல்ட் இன்புட் கொடுத்தோம்னா அந்த போர்டுக்கு டபுள் பவர் சப்ளை நமக்கு அவுட்புட் வரும். இதனுடைய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டில் இப்போத்தி ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா 750 above வரும். இது போல் போர்ட்ஸ் உங்கள்கிட்ட ரிப்பேர் ஆகி இருந்தால் இந்த போர்டு நீங்கள் நான் ரிமூவ் பண்ணுற மாரி அதில் இருக்க ஈச்சிங் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இருக்கிற மாஸ்பெட் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் இது போல் இருக்கிற இன்வெர்ட்டர் போர்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்பில் வரக்கூடிய நம்பர்ஸில் இருக்கிற மாஸ்பெட் கொடுத்துருப்பாங்க. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஆர்எஃப் Z44 மாஸ்பெட் 4 கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக இந்த போர்டில் எதெல்லாம் போகணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ண வேண்டியது டயோடு செக் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாஸ்பெட் செக் பண்ணணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஐசி. அதிகபட்சமாக இந்த போர்டில் ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் நடந்தால் மட்டுமே இந்த போர்டில் எரர்ஸ் வரும். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இன்புட் பவர் சப்ளைக்கு 2.5 mm ஒயர் இல்லைனா 1.5 mm ஒயர் சால்டரிங் பண்ணுங்கள். எதனால் உங்களுக்கு ஒயர் ஹெவியாக சால்டரிங் பண்ண சொல்கிறேன்னா இந்த போர்டு போகிறதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா போர்டு ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த போர்டுக்கு ஒயர்ஸ் ரொம்பவே திக்னஸ் கேஜ் கம்மியாக போட்டு சால்டரிங் பண்ணுவாங்க. அதாவது ஓவர் ஆம்பியர் ரேட்டிங் இந்த போர்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒயர் ஹீட் ஆகி ஷார்ட் சர்க்யூட் நடக்கிறதால இதில் இருக்கிற ஐசி போகும். இதில் இருக்கிற ஐசியோடைய நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாத ரெண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் இதில் இருக்கிற ஐசி ரிமூவ் பண்ணிப்போம். இந்த ஐசி ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா சால்டரிங் பேஸ்ட் இது போல் ஸ்ட்ரிப்பு தேவைப்படுது. நீங்கள் எலக்ட்ரானிக் ஷாப்பில் போயிட்டு சால்டரிங் கிட்ஸ் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னாவே போதிக்கும். அவங்க சால்டரிங் பண்ண தேவையான எல்லா கிட்ஸுமே அவங்க கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியானபடி ஒவ்வொரு லீடும் கம்பியில் இருக்கிற சால்டரிங் ரிமூவ் ஆகாது. கொஞ்சம் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும், இல்லைனா பண்ண முடியாது. இந்த போர்டு எதனால் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்டு அதிகமான ரேட்டு இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு போர்டு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா போதிக்கும். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் மாஸ்பெட் மாற்றிட்டு ஐசி மாற்றிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கஸ்டமருக்கோ இல்லைனா நாமளே கூட ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். இந்த போர்டில் இருக்கிற ஐசியில் இருக்கிற பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு லீடில் இருக்கிற கம்மிக்கான சால்டரிங் நம்ம இது போல் ஸ்டிப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்க முடியும். நான் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபாஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு நான் வேகமாக பண்ணுறேன்னு நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். நான் பண்ணுறதுக்கு இதுவே எனக்கு 10 minutes மேலே தான் ஆச்சு எனக்கு பொதுவாக. அதனால் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் லேட் ஆகலாம். அதனால் நீங்கள் லேட் ஆனாலும் பரவாயில்ல, பார்த்து நிதானமாக எடுங்க. எதனால் உங்களுக்கு நிதானமாக எடுக்க சொல்கிறேன்னா ஒவ்வொரு லீடுக்கு நேரம் சால்டரிங் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டிப் கட் ஆகிடுச்சுன்னா அந்த லைன்லேருந்து ஜம்பர் போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்பிளிஃபையருக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிசி பவர் சப்ளை இதுக்கு கொடுக்கறதால நமக்கு பார்த்தோம்னா அவுட்புட் ஆடியோவில் நமக்கு எந்த ஒரு அம்மிங்கும் வராது. ஆடியோ கிளாரிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். தென் கெயின் பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். அதனால தான் நம்ம இது கன்வெர்ட்டர் போர்டு யூஸ் பண்ணுறோம். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 24024 தென் 30030 ரெண்டு அவுட்புட் வர மாதிரியும் இருக்குது. இதே போர்டு நம்ம ஸ்டெப் அப் பண்ணி கூட எடுக்க முடியும். ஆவரேஜாக பார்த்தோம்னா நம்ம 50 வோல்ட் வரைக்குமே நம்ம கெப்பாசிட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணி வோல்டேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். நம்ம இப்போ பார்த்தோம்னா
ஐசியில் இருக்கிற எல்லா கம்மியும் வந்து பார்த்திங்கன்னா நேராக பண்ணி முடிச்சுட்டு இப்போது ஐசி நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஐசி வந்து நம்ம பக்காவாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். நீங்கள் புதுசாக ஒரு ஐசி வந்து ரீப்ளேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதிலே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு யூ ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த சைடு இருக்கிற மாதிரி பார்த்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஐசி நம்பர் பார்த்தீங்கன்னா KA3525A. எல்லா இன்வெர்ட்டர் போர்டுக்குமே இந்த ஐசி வந்து காமனாக இருக்கும். அதாவது இந்த போர்டுக்கு மட்டும்தான். இந்த போர்டுனா இப்போது 12 volt to 24024 இல்லைனா 30030 இந்த கன்வெர்ட்டர் போர்டு எல்லாத்துக்குமே இதே ஐசி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வேறு அந்த ஐசியுமே யூஸ் பண்ண மாட்டாங்க பொதுவாக. எதனால் இந்த ஐசி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தாங்கன்னா இது வந்து சுவிட்சிங்க்கு வந்து பக்காவான வேலைகள் செய்யும். அதனால் இந்த ஐசி யூஸ் பண்ணுவாங்க. ஐசி ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டு பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஐசி வந்து ஒவ்வொரு லீடும் ஷார்ட் ஆகாத அளவுக்கு நம்ம பார்த்து சால்ட்ரிங் பண்ணிப்போம். நான் வந்து பக்காவாக சால்ட்ரிங் பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு லீடு நீங்கள் ரெண்டாக ஜாயின் ஆகிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா போர்டு இன்புட்டு கொடுக்கும்போதே ஐசி வந்து வெடிச்சிரும். அதனால் நீங்கள் பார்த்து பக்காவாக சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. ஐசிஸ் நம்ம பக்காவாக சால்ட்ரிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம வந்து இதில் இருக்கிற மாஸ்பெட்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிப்போம். நான் வீடியோ லென்த் அதிகமாக இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்பெட் ரிமூவ் பண்ணாமல் கட்டர் யூஸ் பண்ணி மாஸ்பெட்டை நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் இருக்கிற மாஸ்பெட்டை நம்ம மல்டிமீட்டர் வந்து செக் பண்ணிக்க முடியும். மாஸ்பெட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து ஒரு தனி வீடியோவே நான் மேக் பண்ணி போடுறோம் எப்படி அது மாஸ்பெட் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஈச்சிங் பிளேட் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்பெட்டை வந்து நம்ம செக் பண்ணோம்னா எல்லாத்துக்குமே காமனாக வந்து பஸ்ஸர் மோடு வச்சு செக் பண்ணும்போது காமனாக வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லீடும் வந்து கான்டாக்டில் இருக்கும்போது நமக்கு வந்து பஸ்ஸர் சவுண்ட் வரும். இதில் இருக்கிற யூஸ் பண்ணுற மாஸ்பெட் பார்த்தீங்கன்னா IRFZ44 மாஸ்பெட் யூஸ் பண்ணுறாங்க. நான் புதுசாக 4 மாஸ்பெட் வாங்கி வச்சுருக்கேன். அந்த 4 மாஸ்பெட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக இப்போ 4 மாஸ்பெட்டும் நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்க போகிறோம். 4 மாஸ்பெட்டும் சால்ட்ரிங் பண்ணி பிடிச்சிட்டு பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்க ரெஜிஸ்டர் வந்து நம்ம செக் பண்ணலாம். பொதுவாக இது போல் கன்வெர்ட்டர் போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 330 ஓம் ரெஜிஸ்டர் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைனா 1K ரெஜிஸ்டர் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த 2 ரெஜிஸ்டர் தான் இந்த போர்டில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. மாஸ்பெட்டை நீங்கள் சால்ட்ரிங் படிச்சிட்ட பிறகு நீங்கள் டேரெக்டாக ஃபஸ்ட் டைம் பவர் சப்ளை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 8 வோல்ட் கொடுங்க, இல்லைனா 10 வோல்ட் கொடுங்க. 12 வோல்ட் எக்ஸாக்டாக கொடுக்க வேண்டாம். அதுவும் நீங்கள் 12 வோல்ட் கொடுக்குறதாங்க 7 ஆம்ப்ஸ்க்கு கம்மியாக கொடுக்க முடியும். 3 ஆம்பியர் காயில் யூஸ் பண்ணி கொடுங்க. 5 வோல்ட் இல்லைனா 7 வோல்ட் கொடுத்தாலே போதிக்கும். ஏன்னா அந்த வோல்டேஜ் கொடுத்து செக் பண்ணும்போது நமக்கு அவுட்புட்டில் கரெக்டான டபுள் பவர் சப்ளை வந்துச்சுன்னா பக்காவாக ஒர்க் ஆகும். சப்போஸ் அப்படி ஒர்க் ஆகாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற டயோட்ஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்புட் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 10 வோல்ட் கொடுங்க, அதுவே போதிகமானது. இப்போ வந்து பார்த்தாச்சுன்னா நம்ம IRFZ44 மாஸ்பெட்டில் வந்து பார்த்தோம்னா 4 மாஸ்பெட்டையும் பக்காவாக சால்ட்ரிங் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் இருக்கிற மாரியே நம்ம இப்போது ஈச்சிங் பிளேட் வச்சு ஈச்சிங் பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாஸ்பெட் ஒன்றோடு ஒன்று கான்டாக்ட் ஆகாத மாதிரி சென்டரில் ஒரு பேப்பர் யூஸ் பண்ணி அவங்க கொடுத்துருக்காங்க. அது பேப்பர் கிடையாது, ஈச்சிங் பேஸ்ட்டுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து மாஸ்பெட் ஆகிற ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சிங் பிளேட்டில் காமனாக ஈவனாக பண்ணி கொடுக்கும். அந்த பேப்பர் நம்ம கன்வெர்ட்டர் போர்டில் எப்படி இருந்ததோ அதே செம்முக்கு நம்ம எல்லாத்தையும் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்ததான் நம்ம இந்த போர்டு வந்து பவர் சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்க்க வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் வீடியோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே எது போல் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ பண்ணால் ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம மாஸ்பெட் எல்லாத்தையும் மாற்றி முடிச்சிட்டோம் பக்கவா. நான் வந்து மல்டிமீட்டரில் ஃபஸ்ட்டே செக் பண்ணி பார்த்துட்டேன். என் கன்வெர்ட்டர் போர்டில் இருக்கிற எல்லா டயோட்ஸுமே பக்கவாக இருக்குது. அடுத்ததாக நம்ம வந்து ஜம்பர் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா டயோடுக்கு முன்னாடி வந்து ஐசி தென் மாஸ்பெட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் இன்புட் சப்ளைக்கு நகர இது போல் ஸ்ட்ரிப்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நார்மலாக நம்ம பவர் சப்ளைக்கு போர்டுக்கு தர ஒயர்ஸ் யூஸ் பண்ணி இது போல் நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இது எதனால் நம்ம சால்ட்ரிங் பண்ணுறோன்னு பார்த்தோம்னா போர்டில் வந்து அதிகமான ஆம்பியர் எடுத்து நம்ம மாஸ்பெட் போர்டுக்கெலாம் கொடுப்போம். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இப்போது 4-bit மோனோ போர்டு, ஸ்டூடியோ போர்டு இது போல் நம்ம கொடுக்கும்போது பார்த்தோம்னா அது அதிகமான ஆம்பியர் எடுக்கும். அந்த டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா
இதில் இருக்கிற ஸ்ட்ரிப்ஸ் வந்து கட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஓவர் ஹீட் ஆகி. அதனால் அந்த ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்க வந்து பார்த்தோம்னா இது போல் நம்ம ஜம்பரை யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ப்ராப்ளம் எப்பயுமே வராது.